ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் ஜோரா ஒருத்தர் கை தட்டுங்க. அதெல்லாம் தட்ட முடியாது. ஸோ என்ன சேலஞ்ச் அப்படின்னா, நம்ம கமெண்ட்டில் வந்து, அதாவது நமக்கு அவ்வளோ ஃபேன்ஸ்லாம் இல்லை, வெளியில் அக்னி வெயில் ஓவராக இருக்குன்னு உள்ளே வந்தா நீ ரொம்ப பேசுகிற. யாரோ ஒருத்தவங்க வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, ரேஷ்மா நினைக்கிறேன். ரேஷ்மா அவங்க வந்து, அக்கா நீங்கள் சேலஞ்ச் வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும், அதுவும் ஸ்னீசிங் சேலஞ்ச் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆக்சுவலாக ஸ்னீசிங்னா, அதாவது ஸ்னீசிங்னா என்னன்னு தெரியாது. நான் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஸ்னீசிங் சேலஞ்ச் அப்படின்னா தும்மல் சேலஞ்சாமே, இது ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்களுக்கு 2 பேருக்கும் ஆல்ரெடி பேருமே சரியான தும்மல் கேஸு, தும்மிட்டே இருப்போம். அதனால் எங்களுக்கு இது ஈஸியான டார்கெட் தான். ஏன் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நான் வந்து எப்படியும் ஒரு 10 தும்மல் தும்மிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இல்லை, அவங்களோட நான் தான் அவங்க தான் அதிகமாக தும்மிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வியாதி எப்படி எனக்கு வந்துச்சுன்னு தெரில, நானும் அதிகமாக தும்ம ஆரம்பிச்சிட்டேன். அதாவது என்னென்ன அதுக்கான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க, சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். என்னென்ன திங்ஸ் அப்படின்னு நம்மளும் கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்ன திங்ஸ் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு காட்டணும் இல்லையா. பச்சை, அதாவது இது நம்ம வரமிளகா பார்த்துக்கோங்க, பட்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இந்த துண்டில் வந்து வராந்தான். இது சொல்லும்போதே தேவிக்கு தும்மல் வந்துடும். சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே. அந்தரமே தெரியாமல் எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொல்லுங்கள், நம்ம சொல்ல வந்தீங்களே சொல்லுங்கள். ஸ்னீச் நீ சொல்லுமா? ஸ்னீச்சிங்க சேலஞ்சு சேலஞ்சு பேரே வாய்க்குள்ள நுழையல. ஸ்னீச்சிங்கம்மா தும்மல் சேலஞ்சுனே சொல்லித்தொலை, வாயில் வரலனா. தும்மல் சேலஞ்சில் பெருசாக என்னென்னா, ஃபஸ்ட்டு யார் தும்முறாங்க அதுதான் ஒரு சேலஞ்சு. அது மட்டும் இல்லாமல் யார் நிறைய கவுண்டில் தும்முறாங்க, இதுதான் அந்த வின்னிங். ஸோ வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இதில் யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 பேர் எடுத்திருக்க ப்ராப்பர்ட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்ஸ் தான். 2 பேர் எடுத்திருக்கோம். பட்ஸ் எடுத்திருக்கோம். பட்ஸ் பாருங்கள், இதுதான் மூக்கு. இதுக்குள்ளே தான் விட போகிறோம். இதான் சேலஞ்சா பாப்பா? இல்லை, ஆனால் வந்து இந்த ரேஷ்மாங்கிறவங்க வந்து எதுக்கு இவ்வளவோ சேலஞ்ச் இருக்குமோ இந்த சேலஞ்ச் கேட்டாங்கன்னு தெரியல. இல்லை ஒருவேளை மூக்கை பார்த்து கேட்டு எங்களை பற்றி தெரிஞ்சவங்க இருக்கலாம். ஏன்னா நாங்கள் 2 பேரும் தும்முவோன்னு தெரிஞ்சு கேட்டாங்களா, இல்லை தெரிஞ்ச சப்ஸ்கிரைபரா, இல்லை தெரியாத சப்ஸ்கிரைபரான்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. ஓகே, என்ன இருந்தாலும் சப்ஸ்கிரைபரை மதித்து நம்ம அந்த சேலஞ்சை நடத்துகிறோம். சொன்னானுக்கு மரியாதை கொடுத்தா பாரு, அந்த கட்டத்துக்கு தான காசு சொல்லலாமா? இதெல்லாம் ஒரு சேலஞ்ச் ஆடி. லைட்டாக வர மணிக்கு இருக்குது. கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பேன், நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ ஒருத்தர் ஒன்றுமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே அழுதுகிட்டு இருக்கான். சவுண்ட் விட்டா நீ வரும், இந்த கீரை போகிற மாதிரிக்கே தும்மலுக்கு. அப்படின்னா தான் ஜெயிக்க முடியும். தண்ணி தான் வருது, தும்மல் வர மாட்டேங்குது. உனக்குள்ள மூக்குக்குள்ளே விட்டால் உனக்கு இந்த பக்கம் வந்துடும். ஏன்னா மூக்குள்ளே இருக்குது. இந்த மூக்கில் பட்ஸே போக எப்படி போகுது? லைக்கை உள்ள விட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வரல, எனக்கு நம்ம அதை ஜெயிக்கணும். இருமல் வந்தால் ஓகே தானே? தும்மல் வேற இருமல் சேலஞ்சு கிடையாது அது. சேலஞ்ச் உங்ககிட்ட சொல்லலை. காஃப் இங்கிலீஷ் வருது உங்களுக்கு, பரவாயில்ல. ஸ்டீஸுக்கு வர மாட்டேங்குது. என்னங்க வருதா? அதுக்கப்புறம் கடப்பாறை வச்சு தான் குத்தணும், வர மாட்டேங்குது. ரேஷ்மா போதுமா? அடுத்த வேறு ஏதாவது கேளுமா? ஓகே, மிளகா இப்படி உடச்சிட்டு ஸ்மெல் பண்ணால் தான் ஹெவியாகிடும். சும்மா இப்படி பண்ணாலும் ஸ்மெல் வராதுமா. ஸ்மெல் பண்ணி பார்ப்போம் ஃபஸ்ட்டு, அப்புறம் பார்ப்போம். பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது. சேலஞ்ச் எப்படி பண்ண போகிறோன்னு தெரில. ரொம்பவே ஆபத்தான நிலைமையில நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த இதுக்கு வந்து பார்க்குறேன் தெரியல, கன்ஃபியூஷனில் இது வந்து பார்த்துட்ருக்கேன்.
வள்ளியே நல்லா ஸ்மெல் பண்ண வரும். ஆக்சுவலாக எனக்கு தும்மல் அவ்வளோ நின்றுச்சுன்னு நினைக்கிறேன்மா. இந்த இதோட நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இதுக்காக தான் நம்ம சேலஞ்ச் பண்ண சொல்லியிருப்பாங்களோ, தும்மல் ப்ராப்ளம் நிற்கிறதுக்காக. ஒரு சைடு மட்டும் எப்படி இப்படி வச்சு இப்படி இருக்கணுமா அப்படின்னு போய் சேர்ந்துருவேன். நாங்கெல்லாம் மரதக்காரங்கடா, என்கிட்ட ஈரம் இருக்கு, வீரம் இருக்கு. இப்படியா இப்படியா? துண்டு எடுங்க, துண்டு தான் கரெக்டாக இருக்கும். ஐயோ சொன்னாலே வர மாட்டேங்குது. அது வரக்கூடாதுங்க, ஃபஸ்ட் நமக்கு தான் வரணும். ஜெயிக்கணும், என்னை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கணும். நாங்கள் கூட நினச்சோம் தும்மெல்லாம் நமக்கு அவ்வளோ ஈஸியாக வந்துடும், டக்குன்னு சேலஞ்சு முடிஞ்சிரும்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ நேரம் இது இருக்குன்னு நான் நினச்சி பார்க்கல. இன்னைக்குன்னு பார்த்து சதி பிடிச்ச தும்மல் வரவே மாட்டேங்குது. அது உள்ளே போக மாட்டேங்குது. நல்லா சுற்றணும். நல்லா சுற்றி கொடு. நாளே சுற்றி கொடுக்குறேன், நாளே தும்மி காமிக்கிறேன். ஐயோ வெளியே வந்துடுச்சு. அடுத்து 3வது ஸ்டெப் எடுக்க போகிறோம். என்ன அப்படின்னா, துண்டு, பட்ஸு ஒரு மூக்கு, மிளகா 1, 3மே சேர்ப்போம். ஓகே, பயங்கரமாக டெசிஷன்லாம் எடுக்கிறோம். ஐயோப்பா வரல, வேஸ்ட் பண்ணணும். எப்படியா வர வை. மிளகாக்குள்ளேருந்து எடுக்கிறடி, அப்பதான் நல்லா தும்மல் வரும். ஐயா, என்ன தம்பி, என்னாச்சு? ரேஸ்மா எனக்கு சரியில்லை ப்ளீஸ்மா. ரேஸ்மா. ஓ மை காட், வாவ் வாரே வா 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 வா. சேலஞ்சில் வீடியோவில் ஜெயிச்சிட்டாங்க தேவி ஜெயிச்சிட்டாங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்சை என்னது இந்த மாதிரி என்னென்ன சேலஞ்ச் பண்ணணும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு ரெடி பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நாங்கள் பண்ணுற வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறுபடியும் அமர்த்திடாதீங்க. சப்ஸ்கிரைப் ஆகிடும். இது எல்லாரும் சொன்ன காமெடி தான். ஸோ நானும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து கண்டிப்பாக வந்து பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் வீடியோ பெல் சிம்பிள் வந்து மட்டும் வந்து எப்பவுமே பெல் சிம்பிள் சொல்லிடுவாங்க. அது எதுக்காக சொல்கிறேன், பெல் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணால் தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோ போகிறோமோ அப்போதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா நம்ம வீடியோ போட்டுருக்கோம் நமக்கு தெரிஞ்சிடலாம். அதுக்காக ஐயோ வீடியோ போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் பண்ணுறதுக்கு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நாங்கள் அஜன் தேவின்ட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அஜன் தேவி, ஆமாம் அஜன் தேவின்னு இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதையும் எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து நாங்கள் எங்களோட வீடியோ ஷார்ட்ஸ் இந்த மாதிரிலாம் நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் உங்களோட ஆதரவு கொடுங்க. மேடம் தான் அதில் ஒரு சாங் பண்ணியிருந்தாங்க, மல்லிப்பூ வச்சு வாடுதுன்னு அந்த பாட்டை வச்சாங்க. இது ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, எங்கள் பையன் இருக்காங்க, அந்த பாட்டை போட்டால் தாங்க தூங்குறான். ஆமாம், எங்கள் பையன் நேம் எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். என் பையன் நேம் ஆத்ரியன். அவன் பயங்கரமாக கத்துறான். கத்தும்போது கரெக்டாக மொபைலில் இந்த பாட்டை வச்சோம் அப்படின்னா, மல்லிப்பூ சாங் வச்சோம்னா அப்படியே வந்து ஆஃப் ஆகிடுறான். இது என்னன்னு எனக்கும் தெரியல. வேறு எந்த பாட்டு போட்டாலும் ஆஃப் ஆக மாட்டேங்கிறான். மல்லிப்பூ சாங் போட்டால் உடனே ஆஃப் ஆகி. பாய்ங்க, பாய் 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 பாய்.